ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை பெட்டகம். இன்றைக்கி நம்ம இந்த சீசனில் எல்லாருக்குமே தேவையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் சேர்த்து ஒரு குழம்பு வைக்க போகிறோம். சளி, இருமலுக்கெல்லாம் இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருட்கள் தான். என்னென்னு பார்க்கலாம். சுக்கு 1 இன்ச்சு, மிளகு, மல்லி, திப்பிலி, ஓமம், ஜீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 10, புளி, கடலைப்பருப்பு. இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மருந்து குழம்புங்கிறதுனால நான் மண் சட்டியில் பண்ணுறேன். உங்ககிட்ட மண் சட்டி இருந்தால் நீங்களும் அதிலே பண்ணுங்கள். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். சுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சுக்கை நல்லா தட்டிட்டு போடுங்க. திப்பிலி நான் 5 திப்பிலி எடுத்திருக்கேன். இது அரிசி திப்பிலி. திப்பிலிலே 2 வகை இருக்குது. ஒன்று அரிசி திப்பிலி, இன்னொன்று கண்டன் திப்பிலி. நீங்கள் எந்த திப்பிலி வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சுக்கையும் திப்பிலியையும் மட்டும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா மிளகு போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகு. மிளகு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. 2 ஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. குழம்பு நல்லா திக்காக வரணுங்கிறதுக்காக நான் கடலைப்பருப்பும் இதில் போட்டிருக்கேன். இதை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொறுமையாக வறுத்துக்கோங்க. ரொம்ப வேகமாக வச்சா கருகிடும். கடைசியாக ஒரு 1/2 டீஸ்பூன் ஓமம் போட்டுக்கலாம். முன்னாடியே போட்டால் ரொம்ப கருகிடும், அதனால் நான் அப்படி போட்டிருக்கேன். நல்லா வறுத்தாச்சு. சின்ன சின்னதாக இந்த திப்பிலியை உடச்சி பாருங்கள். உடச்சி போட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் தான் நானும் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் நல்லெண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி கரைசல் இதில் போட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இது தாராளமாக 4 பேர் சாப்பிட்லாம். புளி ஊற்றிட்டு மஞ்சள் தூள், உப்பு, கல்லுப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம அந்த பேஸ்ட்டை நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போது நம்ம திக்காக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு, சுக்கு, மிளகு, மல்லி இதெல்லாம் வறுத்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம செய்யவே கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். சளி, இருமல், காய்ச்சல் எது இருந்தாலும் இந்த குழம்பு சூடான சாப்பாடில் போட்டு சாப்பிட்டா சளி, இருமல் எல்லாமே பறந்து போயிடும். இந்த சீசனில் எல்லாருக்குமே சளி, இருமல்னு இருக்குது. அதுக்கு இந்த குழம்பு தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா திக்காகிடுச்சு குழம்பு. நம்ம இதை இறக்கிடலாம். இப்போது இந்த குழம்பு திக்காக தான் இருக்கும், காரமாகவும் இருக்கும். காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். சூடான சாதத்தோட நம்ம இந்த மருந்து குழம்பை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குழம்பை வாரத்துக்கு 1 முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த மருந்து குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வேறு ஒரு ஹெல்த்தி ரெசிபியோடு வரேன். பாய் பாய்.